Hi friends, இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னா 360 செல்ஃபி பூத் எப்படி மேக் பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். இது வந்து ஆன்லைன்ல பார்த்தோம் அப்படினா 25000 30000 அப்படின்ற மாதிரி போட்டுருக்காங்க. வாங்க நம்மளே எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பூத்ல மேலே நிக்கிறதுக்கு ரவுண்டா ஒரு பேஸ் இருக்குல, அத வந்து நம்ம மேக் பண்ண போறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா 1 இன்ச் இரும்பு பட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த பேஸை வந்து ஒரு 3 அடிக்கு ரவுண்டா வர்ற மாதிரி வந்து பண்ண போறோம். நமக்கு ஒரு 3 அடி பண்ணனும் அப்படினா ஒரு 10 அடி நீளத்துக்கு இந்த பட்டை வந்து தேவை. அந்த நீளத்துக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு இடக்கல் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். அதில் சென்டரில் வந்து நம்மளுக்கு கேப் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே அந்த பட்டையை வச்சுட்டு நம்ம மெல்லமாக ஒரு சுற்றியில் வச்சுட்டு தட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வளைஞ்சு வரும். இதே போல் நம்ம அந்த பட்டை ஃபுல்லாக தட்டி எடுத்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிரும். 3 அடிக்கு வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சு, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 28 இன்ச்சுக்கு வந்துட்டு வச்சுக்கிறேன். வச்சுட்டு அந்த பட்டையோட எண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். அடுத்ததாக 1 இன்ச் ஸ்கொயர் டிப் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கு வச்சிருக்கோம்ல, அதோட கரெக்டான சென்டரில் ப்ளஸ் மாதிரி வச்சு நம்ம வெல்டு அடிக்க போகிறோம். கரெக்டாக நேராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு வெல்டு அடிச்சுக்கிறேன். நமக்கு இப்போ இந்த 2 ரிங்குமே ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு ரிங்கில் மட்டும் நம்ம ஸ்கொயர் டிப் வச்சு வெல்டு அடிச்சிருக்கோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 இடத்துல நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டுக்கிறேன். அடுத்த ஒரு 4 நம்பர் ரப்பர் புஷ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் கூட இந்த போல்ட் இருக்கு இல்லையா, அதில் ஏற மாதிரியான நட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்டை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ட்ரில் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சு நம்ம வெல்டு பண்ணிடலாம். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மேடு பள்ளமான இடத்துல எல்லாம் நம்ம பூத்தை வந்து வைக்க போகிறோம் அப்படின்றப்ப இதை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம ஆடாமல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்த டோல் லோடில் 30 RPM அவுட்புட் தர மாதிரியான ஒரு கியர் மோட்டர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஷாஃப்ட்டுக்கான புள்ளி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெட்டி ஹேண்டரில் மோட்டரில் இருக்கக்கூடிய புள்ளி இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு செட் ஆனிச்சு. அதனால் அந்த புள்ளியை வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வெட் கிரைண்டரில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கையில் வச்சிருக்கேன் இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கும், அதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரிங் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து ஏறி நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபி ஸ்டிக் வரும் இல்லையா, அந்த ஸ்டிக் வந்து இதுக்கு இடையில தான் வந்து நம்மளுக்கு சுற்றுற மாதிரி வந்துட்டு பண்ணணும். அதுதான் இந்த கிரைண்டர்லேருந்து எடுத்து இந்த செட்டப் இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மோட்டர் புள்ளியிலேருந்து ஒரு பெல்ட்டை வந்துட்டு போட்டு இந்த பேரிங் அசம்பிளியை வந்துட்டு நம்ம சுத்த வைக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த பேரிங் அசம்பிளியை அந்த ஷாஃப்ட் ஓட்டு வந்துட்டு கழட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் 3/4 இன்ச்சில் ஒரு போல்ட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நட்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த போல்ட்டில் இருக்கக்கூடிய த்ரெட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த த்ரெட்டை மட்டும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த த்ரெட்டை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஷாஃப்ட்டோட கரெக்டான சென்டரில் மேலே வச்சுட்டு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம் சுற்றிலும். இப்போ இந்த நெட்டை என்ன பண்ணுறோன்னா நம்ம மேலே ஏறி நிற்கிறது ஒரு ரிங் யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, அதோட கரெக்டான சென்டரில் வச்சு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸை தூக்கி நம்ம பேஸுக்கு ஒரு ரிங் வச்சுருக்கோம் இல்லையா, அதோட கரெக்டான சென்டரில் வச்சுட்டு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் ஒரு PVC பைப் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கேஜ் அதிகமான பைப்பாக வந்து எடுத்துருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் ஏர் கன் வச்சுட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இந்த கண்டிஷனுக்கு வந்ததும் மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரப்பலையை வச்சுட்டு நம்ம அழுத்தி எடுத்தோம் அப்படின்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு ஒரு PVC ஷீட் வந்துட்டு கிடச்சிரும். இந்த ஷீட்டுக்கு மேலே நம்ம முன்னாடி வச்சுட்டு வெளில எடுத்தோம் இல்லையா, இந்த பார்ட்டை வச்சுட்டு நான் மார்க் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 mmல ஒரு இரும்பு பிளேட் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேலே இந்த PVC ஷீட்டை வச்சுட்டு அது என்ன ஷேப்பில் இருக்கோ அதே சைஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு பிளேட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல கீழே இருக்கக்கூடிய இந்த ரவுண்டு பிளேட் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி எடுத்து இந்த PVC ஷீட்டை வந்துட்டு நம்ம ஓட்டணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா அரால் லைட் எடுத்து வச்சிருக்கேன். அதை அப்ளை பண்ணிட்டு அந்த ஷீட்டை வந்து ஓட்டிக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த இரும்பு பிளேட் இருக்குல்ல, இதை அந்த PVC ஷீட்டுக்கு மேலே வந்து ஒட்ட போகிறோம். ஒட்டும் போது சைடில் இருக்கக்கூடிய ஷாஃப்ட்லையோ இரும்புலையோ எதுலையுமே வந்துட்டு அந்த இரும்பு பிளேட் வந்துட்டு படக்கூடாது. அந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்லிப்ரிங் கான்டாக்ட் அப்படின்ற ஒரு மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவர் சப்ளை வந்து அவுட்புட் எடுக்க போகிறோம். அதை நீங்கள் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். அடுத்த அந்த பேரிங் ஹவுசிங்கோட அவுட்ரு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60 mm இருக்குது. அதனால் காம்பஸில் ஒரு 30 mm எடுத்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா PVC ஷீட்டில் வந்துட்டு நம்ம ரவுண்டாக வந்து போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு 40 mmக்கு நம்ம வச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதே இடத்துல இன்னொரு ரவுண்டு வந்து போட்டுக்கலாம். இதே போல் நம்மளுக்கு ஒரு 3 பீஸ் வந்துட்டு தேவை. ஒன்று மட்டும் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அது எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்ததாக நம்ம கிரைண்டிங் மிஷின் எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஏரியாவை மட்டும் நம்ம தனியாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த 2 ரிங்கையும் எடுத்து இந்த பேரிங் ஹவுசிங்கில் நம்ம உள்ளார வந்துட்டு போட்டுக்கலாம். இதை தான் நம்ம பெல்ட் மாட்டுறதுக்கான புள்ளியாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். தையல் மிஷினில் இருக்கக்கூடிய மோட்டர்லேருந்து பெல்ட் போட்டுருப்பாங்களே, அந்த பெல்ட்டை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பெல்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த PVC ரிங் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையில வந்துட்டு வச்சு பார்த்துக்கிறேன் கரெக்டான அளவில் இருக்கா அப்படின்றத. அடுத்ததாக அரால் லைட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம அந்த 2 PVC ரிங் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டுக்கிறேன். இந்த பீஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதே பேரிங் ஹவுசிங்கில் மேல் பக்கத்துலேயே வச்சுட்டு நம்ம அரால் லைட் போட்டு வந்து ஒட்டிக்கலாம்.
அடுத்த நான் ஒரு ஸ்டீல் ஆணியும் ஒரு போல்ட் நட்டும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஸ்டீல் ஆணியோட இந்த ஷார்ப் வச்சு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு தேய்ச்சிட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் இல்லாத மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அடுத்த இந்த போல்ட்டோட சென்டரில் இந்த ஸ்டீல் ஆணி வந்துட்டு உள்ளார ஃப்ரீயாக போகிற அளவுக்கு நம்ம ட்ரில் பண்ணி வந்து ஓட்ட போட்டுக்கலாம். அடுத்ததான் இந்த மோட்டரை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளேட்டை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டிருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பட்டையை வச்சு நான் வெல்டு பண்ணிக்கிறேன். இந்த 1 இன்ச்சு பட்டையில் 2 இடத்துல நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டுக்கிறேன். ஓட்ட போட்டிருக்க இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 நெட்டை வச்சு நான் வெல்டு பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்ததாக ஒரு இரும்பு பட்டை 3 இன்ச்சு நீளத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லாட் வந்து கட் பண்ணணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் ட்ரில் பண்ணி 2 இடத்துல ஓட்ட போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த 2 ஓட்டைக்கு இடையில வந்து கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கலாம், ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பீஸ் எடுத்து இந்த கியர் பாக்ஸ் மேலே வச்சுட்டு அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேப் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்க்ரூ போட்டு வந்துட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பெல்ட் எடுத்து இந்த புள்ளியில் வந்துட்டு மாட்டிட்டு எந்த இடத்துல மோட்டர் வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்துட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த போல்ட்டை வந்துட்டு லூஸ் பண்ணிவிட்டு நம்ம பெல்ட் வந்துட்டு நம்ம டைட் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கலாம், இழுத்து வச்சு நம்ம வந்துட்டு டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணணும்னாலும் வந்துட்டு பண்ணிக்கலாம். அடுத்ததான் நான் இந்த மாதிரி ஒரு பென் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளார நம்மளுக்கு ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்ப்ரிங் எடுத்து நம்ம போல்ட்டில் வந்துட்டு ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டுருவோம் இல்லையா, அந்த ஓட்டைக்குள்ளார வந்துட்டு அந்த ஸ்ப்ரிங் வந்துட்டு உள்ளார வச்சுறேன். அடுத்து அந்த ஆணி எடுத்து உள்ளார விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு உள்ளார போகணும். அடுத்ததாக ஒரு ஒயர் எடுத்து ஒரு ரிங் லெக்கு கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த லெக் எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த போல்ட்டில் வந்துட்டு போட்டு அதுக்கான நட்டு போட்டு வந்துட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த போல்ட் எடுத்து நம்ம கீழே ஒரு பிவிசியில் ஓட்ட போட்டுருக்கோம், அதில் வந்துட்டு மாட்டிட்டு கீழ்ப்பக்கமாக அந்த ஆணியை வந்துட்டு உள்ளார வந்துட்டு வச்சுறேன். வச்சுட்டு அந்த நட்டை வந்துட்டு கீழே இருந்து நம்ம டைட் பண்ணிடலாம். இப்போ நம்ம போல்ட்டுக்குள்ளார போட்டுக்க இந்த ஆணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த செட்டப் வந்துட்டு சுற்றும் பொழுதும் கீழே இருக்கக்கூடிய இந்த பிளேட்டு கூட வந்துட்டு டச் ஆகிட்டே நம்மளுக்கு வரும். அடுத்ததாக 2 mm ட்ரில் பிட் எடுத்துக்கிட்டு அந்த பேரிங் ஹவுசிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு வால் இருக்கும் இல்லையா, அந்த வாலோட சென்டரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்துட்டு ட்ரில் பண்ணணும். இப்போ நம்ம போடுற ட்ரில் வந்துட்டு பெல்ட்டுக்கும் கீழ்ப்பக்கம் வர அளவுக்கு போட்டுட்டு சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த போல்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்க இந்த ஒயரை இந்த ஓட்ட வழியாக உள்ளே விட்டு இந்த பேரிங் ஹவுஸுக்கு மேலே வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செட்டப்பை வந்துட்டு நம்மளுக்கு சுற்றும் பொழுதும் அந்த ஒயர் வந்துட்டு எங்கேயுமே சிக்காமல் நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்ளை வந்துட்டு மேலே வரும். அந்த சப்ளை கொடுக்கும்போது நீங்கள் கரெக்டாக வந்து புரிஞ்சுப்பீங்க. அடுத்த ஒரு 1.5 அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் டிப் எடுத்துட்டு 2 எண்ட்லையும் சின்ன பீஸை வச்சுட்டு நான் வெல்டு பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு 1 இன்ச்சு ஸ்கொயர் டிப்பும் 1.25 இன்ச்சு ஸ்கொயர் டிப் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம உள்ளே விட்டோம் அப்படின்னா உள்ளார போகிற மாதிரி இருக்கணும். இந்த 1.25 இன்ச்சு ஸ்கொயர் டிப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 இடத்துல ட்ரில் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு போல்ட் நட்டுக்கான நட்டை மட்டும் வச்சுட்டு நான் வெல்டு பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த 1.25 இன்ச்சு ஸ்கொயர் டிப்பை நான் எந்த இடத்துல வச்சுட்டு வெல்டு அடிக்கிறேன் அப்படின்றத வந்துட்டு பார்த்துங்க. அடுத்த ஒரு 2 mm ஒரு மெட்டல் ஷீட் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதில் ஒரு 13 சென்டிமீட்டருக்கு வந்துட்டு ஆர்க் மாதிரி வந்துட்டு போட்டுக்கிறேன். இதே போல் 2 கார்னர்லேயும் வந்துட்டு போட்டுக்கிறேன். இப்போ அதே பாயிண்டில் காம்பஸ் வச்சுட்டு ஒரு 12 சென்டிமீட்டருக்கு நம்ம ஒரு ஆர்க் வந்துட்டு போட்டுக்கலாம். இந்த ஆர்க் போட்டுருக்கோம்ல, இந்த இடத்துல ஒரு 1 சென்டிமீட்டர் கேப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணிக்கிறேன். 2 பிளேட்லேயும் ஒரே இடத்துல ஹோல்ஸ் வரணும் அப்படின்றத 2 பிளேட்டையும் ஒன்றா சேர்த்து வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டுக்கிறேன். இப்போ இந்த 2 பிளேட்டையும் எடுத்து நம்ம 1.25 இன்ச்சு ஸ்கொயர் டிப் உள்ள போகிற மாதிரி ஒரு ஸ்கொயர் டிப் எடுத்தோம் இல்லையா, அதோட எண்டில் வச்சுட்டு நம்ம வெல்டு பண்ணிடலாம். அடுத்த ஒரு 1 இன்ச்சு ஸ்கொயர் டிப்புக்கு மேலே ஒரு போல்ட் வந்துட்டு கரெக்டான சென்டரில் வர மாதிரி வச்சுட்டு வெல்டு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்கொயர் டிப் எடுத்து இந்த 2 பிளேட்டுக்கு இடையில வச்சுட்டு கீழே ஒரு மார்க் பண்ணுறேன். அதே போல் மேல் பக்கத்தில் ஒரு மார்க் பண்ணுறேன். கீழே வந்துட்டு ட்ரில்லும் மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டாகவும் வர மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாட்டம்லாம் நம்ம ட்ரில் பண்ணியிருக்கோம்ல, அது வழியாக வந்துட்டு ஒரு போல்ட்டை போட்டு நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே உள்ளதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஆங்கிளுக்கு வந்துட்டு வளைச்சிக்கலாம். ஏன்னா இதில் தான் நம்மளுக்கு வந்துட்டு செல்ஃபி ஸ்டிக் வந்துட்டு வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செஞ்சிருக்க பார்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த பேரிங் ஹவுஸில் இருக்க 4 ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டிருக்கேன். அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கான போல்ட் நட் போட்டு வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் கையில் வச்சிருக்க அந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக தான் நம்மளுக்கு ரிங் லைட்டுக்கான சப்ளை வந்துட்டு போக போகுது. நான் இப்போ வந்துட்டு சுற்றுறேன் பாருங்கள், சுற்றும் போது எந்த இடத்துலையுமே சிக்காமல் நம்மளுக்கு வந்துட்டு வரும். அடுத்ததாக நான் ஒரு 10 mm ஒரு ஃப்ளைவுட் பீஸ் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம மேலே நிற்கிறதுக்கான ஒரு ரிங் வந்துட்டு செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு மேலே வச்சுட்டு அது எப்படி இருக்கோ அதே ஷேப்புக்கு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சுற்றிலும் கூடவே உள்ள இருக்கக்கூடிய இந்த ஸ்கொயர் டைப் இருக்கு இல்லையா, அதையும் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு இப்போ மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு கரெக்டான சென்டர் வர மாதிரி இன்னும் கொஞ்சம் வந்துட்டு திருப்பியும் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஜிக்ஸா எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அவுட்டரை மட்டும் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததான் நான் 2 இன்ச்சில் ஹோல்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு கரெக்டாக சென்டரில் வர மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஹோல்ஸுக்கு உள்பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லைட் வந்துட்டு ஒட்ட போகிறோம். அப்படி ஒட்டி பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே வேற லெவலாக இருக்கும் அப்படின்னு தோணுது. அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக ஃப்ளோருக்கெல்லாம் போடக்கூடிய மேட் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் பிளேட், அதை வந்துட்டு தூக்கி வச்சுட்டு அது என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த அவுட்லைனுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மேட் எடுத்து அந்த ஃப்ளைவுட்டுக்கு மேலே வந்துட்டு ஒட்ட போகிறோம். ஃப்ளக்ஸ் வீக் வச்சுட்டு நம்ம ஒட்டினோம் அப்படின்னாலே ஸ்ட்ராங்காக வந்துட்டு ஒட்டிக்கும். அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம ஓட்ட போட்டிருக்க இடத்துல இருக்கக்கூடிய அந்த மேட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு நைஃபை உள்ளார விட்டுட்டு அந்த ஃப்ளைவுட்டை வந்து ஒரு சப்போர்ட்டாக வச்சுட்டு கட் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கலாம், ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். இதே போல் எல்லா இடத்துலையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததான் நான் எல்இடி ஸ்ட்ரிப் லைட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கான லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இந்த லைட்டை வந்து நான் ஆன் பண்ணி காமிக்கிற பாருங்க, உண்மையிலே வேறு லெவலாக இருக்கும். இப்போ இந்த ஸ்ட்ரிப்பை என்ன பண்ணுறோன்னா நம்ம ஹோல்ஸாக வச்சுட்டு ஹோல்ஸ் போட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல எந்த அளவுக்கு வருதோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்தோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைட்டோட சைடில் நைஃபை வச்சுட்டு கட் பண்ணி விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒயர் வந்துட்டு சால்டர் பண்ண வேண்டிய இடம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம இப்போ ஒரு 3 ஒயர் எடுத்துகிட்டு நம்ம சால்டரிங் வச்சுக்கலாம். இப்போ இந்த 3 ஒயரே நம்ம ஹோல்ஸ் போட்டுருக்கோம், அது வழியாக வந்துட்டு உள்ளார விட்டுட்டு இந்த லைட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளார வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து ரவுண்டாக சுற்றிட்டே வரலாம். சுற்றி எண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முட்டுற அளவுக்கு தான் வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். அப்படி முட்டுற மாதிரி வச்சுட்டு நம்ம உள்ளே அழுத்தணும் அப்படின்னா கரெக்டாக வந்து சீட் ஆகிடும். இதே போல் நம்ம போட்ட எல்லா ஹோல்ஸ்லையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் லைட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த லைட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைவுட் கூட லைட்டை அனபாண்டை வச்சுட்டு நம்ம ஒட்டிக்கலாம். அப்படியே இந்த ஃப்ளைவுட்டை சுற்றிலுமே நம்மளுக்கு ஸ்ட்ரிப் லைட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சைட்லேயும் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ இந்த ஃப்ளைவுட் பீஸுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த ரிங்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிங் எடுத்து மேலே வச்சுட்டு 4 இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டிருக்கேன். அந்த இடத்துல நம்ம ஸ்க்ரூ போட்டு வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைட்டோட ஒயர் எல்லாத்தையுமே நம்ம பேரலாக வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த ஒயர் வந்துட்டு இவ்வளோ நீளமாக இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு சிக்கிக்கும். அதுக்காக என்ன பண்ணுறேன்னா ஒயரை வந்துட்டு ஃபஸ்ட்டு ரூட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக எல்லா ஒயரையும் இப்போ ஒன்றா வந்துட்டு கனெக்ட் பண்ணிட்டு 3 ஒயரில் வந்துட்டு நம்ம இன்புட் கொடுக்குற மாதிரி வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த லைட்டுக்கான கண்ட்ரோலர் இருக்குல்ல, இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா குளூவை வச்சுட்டு அந்த ஃப்ளைவுட்டுக்கு மேலே வந்துட்டு நம்ம ஓட்டிக்கலாம். இந்த கண்ட்ரோலர்லேருந்து வரக்கூடிய அந்த அவுட்புட் ஒயரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டுக்கான ஒயர் இருக்குல்ல, அது கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த கண்ட்ரோலரோட நெகட்டிவ் ஒயர் இருக்குல்ல, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லக் வந்துட்டு போட்டிருக்கேன். அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் டிப்புக்கு மேலே வச்சுட்டு செல்ஃப் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பாடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்துட்டு கொடுக்க போகிறோம். அடுத்ததாக டிசியில் 12 வோல்ட் 3 ஆம்ஸ் தர மாதிரியான அடாப்டர் வந்துட்டு ஒரு 2 நம்பர் எடுத்து வச்சிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஏசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இன்புட் கொடுத்துருக்கோம்னா ரிமோட் ஆப்ரேட் பண்ணும்போது அவுட்புட் தர மாதிரியான ஒரு கண்ட்ரோலர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த அடாப்டரே கண்ட்ரோலர் எல்லாத்தையுமே இந்த ஃப்ரேமுக்கு மேலே நம்ம குளூவை வச்சுட்டு நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ ஒரு அடாப்டரோட ஏசி இன்புட்டை மட்டும் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் கண்ட்ரோலரோட ஏசி அவுட்புட்னு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கனெக்ட் பண்ண அடாப்டரோட டிசி அவுட்புட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அந்த ஒயரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்துட்டு மோட்டர் வச்சுருக்கோம், அந்த மோட்டருக்கான ஒயர் கூட வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு 3 கோர் ஒயர் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வரக்கூடிய ஃபேஸ் நியூட்ரல் ஒயரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏசி இன்புட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயரை வந்துட்டு பவர் சப்ளை கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணிட்டு நான் ரிமோட்டில் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணி காமிக்கிற பாருங்க. இந்த மோட்டருக்கான அடாப்டர் மட்டும் தான் நம்ம ரிமோட் கண்ட்ரோல் கூட வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னொரு அடாப்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்துட்டு கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல கீழே ஒரு பிவி ஷீட்டை வந்துட்டு வச்சுட்டு மேலே வந்துட்டு ஒரு இரும்பு பிளேட் வச்சிருக்கோம் இல்லையா, அதில் மேலே இருக்கக்கூடிய இரும்பு பிளேட்டுக்கு மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயரை வந்துட்டு போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக நான் இன்னொரு ஒயர் எடுத்துகிட்டு கீழே நான் பாட்டம்லேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணி அந்த ஷாஃப்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா ஷாஃப்ட்டில் மேல் பக்கம் வரையும் நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டிருக்கேன். அதோட சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டிருக்கேன். அது வழியாக ஒயர் எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இந்த 2 ஒயரையும் ஒன்றா எடுத்துட்டு பக்கத்தில் இன்னொரு டிசி அடாப்டர் வந்துட்டு போட்டுருக்கோம் இல்லையா, அதோட பாசிட்டிவ் ஒயரோட வந்துட்டு நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த டிசி அடாப்டரோட நெகட்டிவ் ஒயரை மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லக்கு கூட வந்து கனெக்ட் பண்ணிட்டு அந்த லக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட பாடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பண்ணி வந்து டைட் பண்ணிடுறேன். இப்போ இந்த மிஷின் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சப்ளை வந்துட்டு போயிடும். இப்போ அடுத்தா நான் ரிங் லைட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரிங் லைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டர் கூட வந்து கனெக்ட் பண்ணுறேன் பாருங்க. இந்த கனெக்டருக்கு நம்ம எப்படி சப்ளை கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்துட்டு பாருங்க. கீழே நம்ம ஸ்லிப்பிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட்லேருந்து நம்ம மேலே வந்து ஒயரை வந்து வெளியில் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஒயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஒயர் வந்து கனெக்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நெகட்டிவ் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் கூட நெகட்டிவ் வந்து கனெக்ட் பண்ணுறதுனால அங்கேயே வந்து ஒரு ஸ்க்ரூ போட்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் கீழே இருக்கக்கூடிய பிளேட்டுக்கு நம்ம பாசிட்டிவ் சப்ளை வந்து கொடுத்துருக்கோம். இந்த போல்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பிளேட்டு கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுற்றும் போதும் வந்து டச் ஆகிட்டே இருக்கும். இதுலேருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் சப்ளை தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் லைட் கூட வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லைட் எடுத்து இந்த ஃப்ரேமுக்கு மேலே வச்சுட்டு சுற்றுற பாருங்க, ஒயர் வந்துட்டு எங்கேயுமே சிக்காமல் சேர்ந்து செட்டோட சுற்றும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த பிளேட்டில் இருக்கக்கூடிய லைட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்துட்டு பாடியிலே வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். பாசிட்டிவ் ஒயரை மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஷாஃப்ட் வழியாக வெளியில் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஒயர் கூட வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியது தான். இந்த பிளேட்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒயரை வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ எல்லா லைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவே இருக்குது. மேலே இருக்கக்கூடிய லைட்டெல்லாம் வந்து நைட்டில் பார்த்தோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் வந்து காமிக்கிறேன். அடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு மோனோ பேட் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிங் லைட் இருக்குல்லையா, இந்த ரிங் லைட் இந்த இடத்துல வந்து கனெக்ட் பண்ணிட்டு இந்த மோனோ பேடை இந்த இடத்துல நம்ம த்ரெட் வச்சிருக்கோம் இல்லையா, அதில் ஏற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சு. நம்ம செல்ஃபி பூத்தை பண்ண நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பசங்களே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பர்த்டே ஆட் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே போகிறோம் நம்மளோட செல்ஃபி பூத்தை வந்து நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணுறோம். 1 hour later. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்பாட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டிங் அப்புறம் டெக்கரேஷனுக்கான ஒர்க் வந்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு இடையில நம்மளோட மிஷினையும் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்மளோட செல்ஃபி பூத்துக்கு வந்துட்டு பவர் சப்ளை கொடுத்து வந்துட்டு ஆன் பண்ணலாம். லைட்டிங் உண்மையிலே வேற லெவலுங்க, செம்மையாக இருக்குது. சென்டரில் இருக்கக்கூடிய ரவுண்டெல்லாம் வந்துட்டு பாருங்களேன், பார்க்குறதுக்கே அல்டிமேட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு செல்ஃபி பூத்துக்கு மேலே வந்துட்டு ஏறி நிற்கிறேன். உண்மையிலே செம்மையாக இருக்குது. அவுட்புட்டும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க, செம்ம வியூவு. நீங்கள் நாகப்பட்டினம் திருவாரூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்கான பர்த்டே பார்ட்டி இல்லைனா டெரஸ் பார்ட்டி இந்த மாதிரியான லைட்டிங் அப்புறம் டெக்கரேஷனோட பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டீல் லைட்டிங்கை வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் ஸ்க்ரீன்லேயும் வந்து காமிக்கிறேன். அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு வேறு லெவலில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே இந்த செல்ஃபி பூத்தும் வேணும் அப்படின்னாலும் அதையும் அவங்கள்ட்டே வந்து சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் அந்த பேமெண்ட்டை மட்டும் எனக்கு போட்டு விட்டுருங்க.